ஆயுதம் ஏந்தி தேவர் படை ஒருபுறம், ஆயுதத்தோடு ஆணவத்தையும் ஏந்தி அசுரரோ மறுபுறம், செந்தூர் கடலாய் ஆர்ப்பரித்தது அந்த போர்க்களம். சூரனுக்கு மொத்தமாய் குழப்பமே குடிகொண்டிருந்தது. யார்தான் இந்த வீரன்? என் மகன் பானுகோபனை இவனா சாய்த்தான்? கடலுள் மறைந்து வானில் பறந்து போர் புரிவானே, அப்பேற்பட்ட மாயக்காரனை சாய்த்தது இவனா? சரி, அவனாவது இளையவன். என் தம்பி தாரகன், அவன் எப்படி இவனிடம் மடிந்தான்? இந்திரனையே மண்டியிட்டு மன்றாட விட்டவன் அவன். அவனை எப்படி இந்த சிறுவன் மாய்த்தான்? அதுவும் போகட்டும். சிங்கமுகன் சரிந்த கதை நிஜமா என்ன? இன்னமும் என்னால் நம்பவே முடியவில்லையே. அவனை வெல்ல இன்னொருவன் இந்த பூவுலகில் இல்லவே இல்லையே. அவனை சாய்க்க எங்கிருந்துதான் வந்தான் இவன்? யார்தான் இந்த வீரன்? குழப்பத்தில் ஆழ்ந்திருந்த சூரனுக்கு தூரத்தில் தெரிந்து அந்த நிழல் பயத்தையே விதைத்தது. ஆனாலும் அவன் அகந்தையையே அறுவடை செய்தான். என்ன பாலகா, எதிரில் வர பயமோ? என் மகனை கொன்றிருக்கிறாய், என் தம்பிகளை கொன்றிருக்கிறாய். என்ன மாயம் செய்தாயோ தெரியவில்லை, ஆனால் அது எதுவும் என்னிடம் பலிக்காது. கருவில் பிறந்த எவராலும் என்னை அழிக்க இயலாது. தெரிந்துதான் வந்தாயா? எதிர்ப்பக்கம் இருந்து எந்த பதிலும் இல்லை. போர்க்களத்தின் புழுதியில் வேலேந்திய ஒரு கரம் மட்டும் தெரிந்தது. சூரன் தொடர்ந்தான். ஈசனிடம் வரம் வாங்கி வந்தவன் நான். உனக்கும் தருகிறேன் உயிர் வரம், ஓடிவிடு. ஒருவேளை புறமுதுகு இழிவென்று நினைத்தால் எதிரே வா, மண்டியிடு, மன்னிப்பு கேள். போனால் போகட்டும் என வலிக்காமல் கொள்கிறேன். அகம்பாவமாய் கொக்கரித்தான் சூரன். பொறுத்தது போதும் என வெட்டிய மின்னலில் மெதுவாக நிழல் நிஜமானது. சின்ன புன்னகை ஏந்தி கண்ணிரண்டும் கூறாக மரகத குண்டலங்கள் முன்னும் பின்னும் ஆட, இறுகிய கையில் ரத்தின கங்கணங்கள் மின்ன, சிரம் சுமந்த முத்து மாலைகள் அசைய, பாதம் இரண்டும் பொன்மணி சலங்கை முழங்க, நீலகண்டனின் நெற்றிக்கண் குழம்பாய் 1000 சூரியன் போல் வேல் தூக்கி முன்னின்றான் அந்த வேலன். அந்த கணமே சூரன் அறிந்து கொண்டான் வந்திருப்பது விதி என்று. சூரன் மலையாகிறான், மரமாகிறான், மாயங்கள் பல செய்கிறான். அந்த 5 எழுத்தை மிஞ்சிய 6 எழுத்து அவனை விடுவதாக இல்லை. சூரன் மடிந்தான், போர் முடிந்தது. சேவலாக மயிலாக கந்தன் கரத்தோடும் காலோடும் சூரன் சரணாகதி. செந்தில் ஆண்டவராக நின்று பகைவர்க்கே அருளும் போது பக்தனுக்கு என்ன குறை? யாமிருக்க பயமேன்.